Good evening, everybody. I am speech on a poem. Little bird. Once I saw a little bird going hop, hop, hop. Wow. So I cried, little bird, will you stop, stop, stop? I was going to the window to say, how do you do? But shook his little tail and far away he flew. Thank you. அனைவருக்கும் இந்நேர வந்தனத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் முன் கிறிஸ்துமஸ் பாட்டு ஒன்றை பாட முன் வந்துள்ளேன். மலர்கள் யாவும் படைத்த கைகளே மலர்களாகி வந்ததோ, நதியின் ஜீவன் சமைத்த நெஞ்சம் வதிய உலகில் வந்ததோ, பூவாம் தென்ற தந்த நல்ல பூஞ்சிரி புலாக மேவும் தீயே ஜோதினியே துஞ்சுவை நாயகா. மலர்கள் யாவும் படைத்த கைகள் மலர்களாகி வந்ததோ, நதியின் ஜீவன் சமைத்த நெஞ்சம் வதிய உலகில் வந்ததோ. நன்றி. நன்றி சொல்லிட்டு